இதோட விளைவு இன்னைக்கு நிறைய குழந்தைங்களுக்கு டைப் 1 டயபிட்டிஸ் ப்ராப்ளம் தொடர்ந்து வர்றதும், ஸ்கின் ப்ராப்ளம்ஸ், ரேஷஸ் வர்றதும், சளிக்காக மருந்து தொடர்ந்து எடுக்கும் போது சிறுநீரக சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வர்றது, பிரீத்திங் டிஃபிகல்ட்டி இருக்கிறது, கம்ப்ளீட்டா சைனஸ் பிளாக் ஆறது. கோல்ட நம்ம எப்ப கம்ப்ரஸ் பண்றோமோ, சப்ரஸ் பண்றோமோ, அப்பதான் சைனஸ் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே அரைஸ் ஆகும். சோ அதனால நம்ம கோல்ட எப்படி ப்ராப்பரா உடம்புல இருந்து வெளியேற்றணும் அப்படின்றத நம்ம இந்த பதிவு மூலமா நம்ம ஃபுல்லா நம்ம கத்துக்க போறோம். அது மட்டும் இல்லாம ஒரு 5 ஹெர்பல் மெடிகேஷன், இந்த 5 ஹெர்பல் மெடிசன்ஸும் கோல்டா இருக்கட்டும், சைனஸ் ப்ராப்ளமா இருக்கட்டும், வீசிங்கா இருக்கட்டும், இல்ல ஆஸ்மா ப்ராப்ளமா இருக்கட்டும், பிரீத்திங் டிஃபிகல்ட்டியா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா சளி சம்பந்தப்பட்ட, மூச்சுத்திணறல் சம்பந்தப்பட்ட, இல்ல ஃப்ளூ ப்ராப்ளம்ஸா இருக்கட்டும், இது எல்லாவற்றுக்குமே நம்ம எந்த விதமான பக்க விளைவும் இல்லாம நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு நாலேஜ் பத்தி நம்ம இந்த பதிவுக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம்.